Agri Tech Channel Tamil. இந்த சேனல்ல உங்க பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்றதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீடைல் பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா MF 241ங்க, மேசி ஃபர்குசன் 241ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் டிராக்டரோட கண்டிஷன்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த MF 241 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2011 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்கும். டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. டிராக்டரோட பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எங்கே பெயிண்ட் சிப் கிடையாது. எக்ஸ்ட்ரா பெயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா பெட்டு இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதேமாரி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டெக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட வியூ ரொம்பவே அதிகங்க. உங்களோட டிராக்டருக்கு அதிகமான கான்டெக்ட் கிடைக்கும். அதனால் நம்ம சேனலை கொடுத்து உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட கான்டெக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மேலே கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டெக்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் அளவுக்கு புக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்டில் இல்லைங்க. வேணா நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,40,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மேலே கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டுனா வண்டியை நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு தரவாக உங்களுக்கு வாங்கி தருவாங்க. மீண்டும் சொல்கிறேங்க, வண்டியோட மாடல் 2011ங்க. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம். ப்ரைஸு 2,40,000 எதிர்பார்க்குறாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மேலே கொடுத்துருங்க. மேலும் இதுபோல் இன்னொரு சேல்ஸ் அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.